விருதுநகர் அருகே ராமலிங்கபுரத்தில் பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டது. விருதுநகர் அருகே ராமலிங்கபுரத்தில் சிவகாசியை சேர்ந்த மாரிமுத்து என்பவருக்கு சொந்தமான கணேஷ் பட்டாசு ஆலை உள்ளது. பட்டாசு ஆலையில் ஃபேன்சி ரக வெடிகள் தயார் செய்து ஒரு அறையில் இருப்பு வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காலையில் வெடிகள் இருப்பு வைக்கப்பட்டிருந்த அறையில் திடீரென்று வெடிகள் வெடிக்க தொடங்கி அந்த அறை தரைமட்டமானது. இதனை பார்த்தவர்கள் விருதுநகர் மற்றும் சிவகாசி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீர் பாய்ச்சி தீயை அணைத்தனர். இதனால் மற்ற பகுதிகளுக்கு தீ பரவாமல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த பட்டாசு ஆலையில் சுமார் 40 அறைகள் உள்ள நிலையில் ஒரு அறை மட்டும் முற்றிலும் இடிந்து சேதமானது. தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.